ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 5 நிமிஷத்தில் சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா நம்ம தொண்டையில் இருக்கிற தொற்று கிருமியை கூட சீக்கிரமே போக்கிடுங்க. 5 நிமிஷம் போதும். இதை நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு பார்த்திங்கன்னா சளியை போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. பட்டை இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட்டை நம்மளுடைய தொற்று கிருமியை போக்கக்கூடியது. அடுத்து பார்த்திங்கன்னா 7-8 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பும் பார்த்திங்கன்னா கிருமி நாசினியாக நம்மளுக்கு இந்த இடத்துல பயன்படுது. அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் நம்மளுக்கு இருமலை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக பயன்படுது. எல்லாத்தையும் நல்லா புகை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாதுங்க. ஆனால் வெடிக்கும். பார்த்திங்கன்னா மிளகெல்லாம் வெடிக்கும், மிளகு கிராம்பு வெடிக்கும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இந்த ரெமெடியை பார்த்திங்கன்னா செஞ்சு சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுங்க. இதை நம்ம ரெகுலராக ஒரு 5 days நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சுத்தமாகவே நம்மளுக்கு எந்த ஒரு தொற்றுமே நம்மளுடைய சளியினால் ஏற்படக்கூடிய தொற்று எதுவுமே நம்மளுக்கு வராது. இப்போ பாருங்கள், நல்லா புகை வருது பாருங்கள். இந்த அளவுக்கு புகை வரும்போது வெடிக்கும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நல்லா இந்த சூடாக இருக்கும்போதே ஒரு இதில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க, இடித்து பொடி பண்ணிக்கோங்க. அம்மி இருந்தாலும் நீங்கள் அம்மியில் இடிச்சுக்கோங்க, இல்லை மிக்சி ஜார் இருந்தால் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக போட்டு இடித்தாதான் உங்களுக்கு டக்குன்னுமே உங்களுக்கு பொடி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த பொடி நம்ம 1 ஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. நம்ம இப்போ செய்யக்கூடிய ஒரு ரெமெடி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் அனுபவத்தில் செய்து சாப்பிட்டு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நாள் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி என்னால் இருமல் இந்த மாதிரி இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. அப்புறம் ஒரு வீடியோவில் பார்த்து தான் இதை நான் செய்து சாப்பிட்டேன். பட்டு சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா எனக்கு இருமல் சரியாயிடுச்சு. இப்போது அதே பாத்திரத்தில் 2.5 ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா சாதாரண வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. நான் 2.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பாகுபதம் வர வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ 1 ஸ்பூன் அளவு துருவிய இஞ்சியை சேர்த்துக்கோங்க. நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு காய்கறி சீவுறதுல இந்த மாதிரி சீவி இதோட சேர்த்துக்கோங்க. இஞ்சி நம்மளுக்கு சளியை போக்கக்கூடிய ஒரு ரெமெடிங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, 2-3 சொட்டு அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சுட்டு இது பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு பாகுபதம் நல்லா வரும். இது கம்பர்கட்டு இதெல்லாம் பார்த்துருக்கீங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு கட்டி ஆகிடும். அதோடு இப்போ நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியை 1 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சிம்மில் தான் ஸ்டவ்வை நீங்கள் வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. வீடு பூரா சூப்பராக வாசனையாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம 1 ஸ்பூன் சாப்பிட்டா போதுங்க. ரொம்பவே நம்மளுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. சூடோடு இதை சாப்பிடக்கூடாது. வெதுன்னு இருக்கும்போதே நம்ம எடுத்து நல்லா உருட்டி கல்கோனா மாதிரி செய்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் செய்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், பிசின் மாதிரி தான் அப்படி வரும் பாருங்கள். நம்ம உருட்டினோம் அப்படின்னா நல்லா கல்கோனா மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதை ஒரு வாய் நம்ம அடக்கி வாயில் வச்சுட்டு அந்த உமிழ் நீரை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த தொண்டையில் இருக்கிற தொற்று சீக்கிரமே போய் நம்மளுக்கு கிளியர் ஆகுதுங்க. இது நான் அனுபவத்தில் செய்த ஒரு ரெமெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு அந்த இருமல் சரியாயிடுது. இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருமல் சளி இருக்கிறவங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. வெள்ளை பட்டன்